நம்ம சேனல்ல நேச்சர் வீடியோஸும், ரிலாக்ஸிங் வீடியோஸும் தானே பார்த்துட்ருக்கோம். அதாவது பெரும்பாலும் இந்த ஹவுஸ் ஒய்ஃபாவோ, இல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோமோ வீட்ல நெறைய நேரம் ஸ்பெண்ட் பண்றவங்களுக்கு இந்த செடி வளர்க்குறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, இந்த மாரி பெட்ஸோட ரொம்பவே இருப்பாங்க. அதாவது விலை குடுத்து நாய் இதெல்லாம் வாங்குறத விட, அவங்கள தேடி வருங்கள்ல பார்த்தீங்களா? அது ஒரு காக்கா இந்த மாரி இருக்கலாம். இல்ல பட்டர்ஃப்ளைஸ் அதான் பூவெல்லாம் அதிகமா வளர்ப்பாங்க. பட்டர்ஃப்ளைஸ் வரணும்னு சொல்லி. அந்த மாரி தான் இங்கேயுமே ஒரு புறாவ வளர்க்குறாங்கங்க. அது அங்க வளர்றது மட்டும் இல்ல, அங்கேயே குட்டி போட்டு அவங்க கூடயே நல்ல ஃப்ரெண்டாவே மாறிடுது. என்னதான் காசு குடுத்து வாங்குனாலும், இது நம்மளுக்காண்டி வர பெட்ஸுன்றது நம்ம சம்பாதிக்கிற மாரி தான்.